ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் உல்ஃப் கேமர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நானும் என் ஃப்ரெண்டு தரணும் 1v1 போட போகிறோம் ஃபுட்பால். அதான் ஃபுட்பாலில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விவின் சார் எல்லாத்தையும் நம்ம கோல் போஸ்டர்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ சொல்கிற அடுத்து மொத்தமாக இதில் வந்து 3 ரவுண்ட் நடக்கும். 3 ரவுண்டில் லாஸ்ட் ரவுண்டில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். அதெல்லாம் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்படியா போடுறது? அப்படியே நம்ம ஸ்டாப். காய்ஸ் பாவே ஆனால் அவங்க ஆடுறாங்க. நான் கோல் போட்டேன். நாங்க 2 பேரும் இப்ப ஈக்குவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்க 2 பேரும் ஈக்குவல். நாங்க 2 பேருமே ஃபைனல் மேட்சுக்கு செலக்டட் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அடுத்த நம்மளோட விவினும் மிகுலும் இப்போ அடுத்த மேட்ச்சில் இறங்க போகிறாங்க. அவனுங்க 2 பேரும் இந்த இல்லை 2 பேரும் ஈக்குவலாக கோல் அடிச்சிட்டானா நாங்கள் 2 பேரும் அவனுங்க 2 பேரும் ஃபைனல்ஸ் ஆட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நான் அப்படி ஆட மாட்டோம், ஆனால் ஏதோ பண்ணிரு பார்த்துக்கலாண்ணே. ஏய் என்னடா பண்ணிருக்கீங்க? ஓகே வாங்க. இப்போ வந்து இவங்க 2 பேரும் மேட்ச் ஆட போய் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் இந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்சை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ரெடி 1 2 3 ஸ்டார்ட். என்ன ஓடு வளர்ற சூப்பர். அப்படிதான்டா கோல். மிகுல் ஒரு கோல் போட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மிகுல் ஒரு கோல் போட்டாரு. ரெடி ஸ்டார்ட். गाइस not the goal போயிடுச்சு.
ஒரு கோல் போட்டார். இதுக்கு வந்து நம்ம இந்த இந்த கோல் சந்தோஷம் அங்க ஒரு அனாதே நந்தவரம் பாருங்க கைஸ். காய்ஸ் இந்த பையனும் நம்ம ஃபேன் தான் காய்ஸ். பார்த்தீங்களா, இவனும் எங்கள் ஃபேன் தான் இந்த பையன். காய்ஸ் இவன் பேர் என்ன தெரியுமா? நித்திக் பிரணேஷ். எங்கள் ஃபேன் தான் இவனும், நித்திக் பிரணேஷ். ரெடி கோ டு கோல் போஸ்ட். என்ன யூடியூப் சேனல்? ரெடி 1 2 3 ஸ்டார்ட். அட்வின் நானும் பண்ணுவேன்ல. கோல். இது உங்கள் அண்ணன் போக சொல்கிறான். சரி ரெடி பொசிஷன் பொசிஷன். ஒரு செகண்ட் எத்திக்கு மன கூட அங்கறா அந்த இடத்துல இந்த வீடியோ அப்படி ரெடி பண்ணிடுறேன். गाइस ரெண்டாவது கோல் போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஈக்குவல் கோல்ல இருக்காங்க. 1 கோல் அடிச்சா எவனா சோத்து வின் ஆக போகிறான். அது எவனு தெரியல, நீங்கள் பார்க்கலாம் வாங்க. ஓ நாட் கோல். गाइस நாட் கோல் வந்துருச்சு. அதனால வாங்க திரும்பி கோல் போஸ்ட் பண்ணி போறோம். பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டோட வின்னர் யார் தெரியுமா? மிகுல். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆச்சு, அதனால நாங்கள் அடுத்த வாரம் ஃபைனல்ஸ் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியா ஒரு குத்தாட்டம் போட்டு இந்த வீடியோவை முடித்து விட்டோம். போட்டிருக்குது கைஸ். கைஸ் எல்லாமே பைத்தியமே ஸ்டெப் போட்டிருக்குது கைஸ்.